நம்ம எல்லாருக்குமே விக்கல் வருது ரொம்ப நார்மலான விஷயம் இல்லையா? வருஷத்துல ஒரு நாளாச்சு நம்மளுக்கு இந்த விக்கல் வந்துட்டு போயிடும். ஆனா, ஒருத்தர் இந்த விக்கல் வர்றதுக்காகவே வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த பர்சன் பேரு சார்லஸ் ஆஸ்போம். 1922ல இவர் ஃபார்ம்ல ஒரு ஹெவியான ஒர்க் செய்யும் போது இவர் தொண்டையிலையும் பிரெயின்லயும் ஒரு லைட்டான ஒரு டேமேஜ் ஏற்பட்டதுனால இந்த ஒரு கண்டிஷன் இவருக்கு வந்திருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 68 வருஷத்துக்கு இவர் இந்த விக்கல் பிரச்சனையால தவிச்சிருக்காராம். 430 மில்லியன் ஹிக்கப்ஸ் வந்து இவருக்கு மட்டும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு ஹிக்கப்ஸ் நம்பர் வச்சிருக்கிறது இவர் மட்டும்தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.